பைக் வந்து வேஸ்ட்டாக போக நினைச்சேன். மச்சான் ரோஹித் எப்படி இருந்துச்சு? செம்மையான எக்ஸ்பீரியன்ஸ் மச்சான். செம்மையாக இருந்துச்சு. ரைட் ரைட் ரைட். நீ எப்படி ஃபீல் பண்ணுற? சூப்பர். அல்லே அடுத்து டிஸ்கோ சாந்தி. Kodaikanal is back to farm. வணக்கம் மக்களே. லாஸ்ட் வீடியோவில் கோயம்புத்தூரில் இருந்து நம்ம கொடைக்கானல் வந்து சேர்ந்த கதையை பார்த்தோம். வர்ற வழியில் அழகான நல்ல வில்லேஜஸ், ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நைட்டு நல்ல மலையில் அழகான ஒரு தூக்கத்தை போட்டோம். இப்போது விடிஞ்சிருச்சு. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாக்கும் என்றால் சாதிக்கும். எங்க நம்ம போறோம்? கூக்கல் ஃபால்ஸ்க்கு. எங்க நம்ம போறோம்? கூக்கல் ஃபால்ஸ்க்கு. மச்சான் ஹோண்டா சிவி. ஹோண்டா இது நம்ம வண்டி கிடையாது. இந்த இருக்குல்ல, இதான் நம்ம வண்டி. நண்பர்களே காலை வணக்கம். எஸ், நம்ம வந்து நேற்று நைட்டு இதுக்கு கீழே இருந்த இடத்துல ஸ்டே பண்ணோம். ஸ்டே பண்ணிவிட்டு இப்போ காலையில் சும்மா சின்ன ஏதாவது ஷார்ட்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இன்றைக்கி உண்மையிலே வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய விலாக் இருக்குது, ஒரு செம்மையான விலாக் இருக்குது இன்றைக்கி. ஸோ கண்டிப்பாக நிறையா ஃபன்னும் இருக்கும். ஸோ ஸ்டே டியூன், பார்த்துக்கிட்டே இருங்க. நேற்று நைட்டு இருந்த மிஸ்டில் பார்க்க முடியாத ஒன்று தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். பூம்பாறை மலை கிராமம். எனக்கு ட்ரோனர் ஆகணுன்ற ஆசை வந்ததே இந்த வில்லேஜோட ட்ரோன் ஷாட்ஸ் பார்த்து தான். இப்போ நம்ம ட்ரோன் இங்கே பறந்துட்டு இருக்குது. செம்மையான ஒரு மொமெண்ட்டில். இந்த மொமெண்ட் மாதிரியே பூம்பாறையும் ரொம்ப அழகான ஒரு கிராமம். பகல் ஆனால் பளிச்சுன்னு தெரிகிற இந்த கிராமம் ஈவினிங் ஆன உடனே எப்படி இருக்கும்னு லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் சொல்ல வேணாம். இப்போது நல்லா சூடாக டீ குடிச்சிட்டு அந்த கிராமத்தை தூரமாக இருந்து ரசிச்சுட்டு கிளம்புவோம். நாம் அடுத்து போக போகிற இடம் இதை விட தாறுமாறாக இருக்கும். உனக்கு மட்டும் கண்ணாடி கிளாஸ்டா. பிளாக் காஃபி கண்ணாடி கிளாஸ். நானும் பிளாக் காஃபியே எடுத்து போனேன். நண்பர்களே, இப்போ வந்து நம்ம ரூம்லேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு அடுத்து செம்மையான ஒரு ட்ரக்கிங் பண்ணி ஒரு ஃபால்ஸுக்கு போக போகிறோம். கூக்கல் ஃபால்ஸ் அது. ஸோ இங்கேருந்து நம்ம கூக்கல், அதாவது பூம்பாறையில் இருக்க படமோ, பூம்பாறையிலேருந்து கூக்கல் வில்லேஜ் போக போகிறோம். அங்கே வில்லேஜ் போயிட்டு அங்கே இருக்க ஒரு ஃபால்ஸ் தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் இன்றைக்கி. ஸோ செம்மையான ஒரு ஃபால்ஸ் அது. இது வந்து எனக்கு அந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்கான செகண்ட் டைம் இது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பி 2வது தடவையும் அந்த ஃபால்ஸுக்கு நான் போயிட்டுருக்கேன். நான்
ஸோ இங்கே அங்கே தான் கிளம்ப போகிறோம். ஸ்டே டியூன், செம்மையாக இருக்க போகுது பாருங்கள். முறைதான் பெண் பார்ப்பதினால் வருகிற கனவினிலும் தினம் நினைவினிலும். கூக்கல் ஏரி செம்பரியாட்டு பண்ணை. ஓகே, இங்கே போகிறோமா எப்படி? கூக்கல் ஏரி தாண்டி உள்ள மச்சான் நிறைய உடஞ்சிருக்கு மச்சான், பார்த்துக்கோ. வரும்போது விழுந்து உடஞ்சிட்டு இருந்துச்சு. ஆமாங்க, இப்போ நாம் கூக்கல் போயிட்டு இருக்கோம். பூம்பாறையிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ கொடைக்கானலிருந்து 28 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட நம்ம அவுட்டரே வந்துட்டோம். ரொம்ப ஒடுக்கமான ரோடு. மேலேருந்து டமாட்டமாக அந்த கீழே உடைக்குதான் உருளுதான். அப்புறம் நம்ம கோவாடு இருக்கார்ல, கோவாடு 6 மணிக்கு மேலே கட்டிங் அடிச்சு படுத்துருவாராம். கொஞ்சம் லைட்டிங் போய் கீழே ஆரம்பிச்சாதான் உண்டு. இது எனக்கு 2வது முறை அப்படின்றதுனால, அதுவும் இதுக்கு முன்னாடி ஒரு நல்ல மழை காலத்தில் வந்ததால் எனக்கு பெருசாக இந்த இடம் புதுசாக தெரியலை. உங்களுக்கு எப்படி இப்போது ஒரு கைட் வேலை பார்த்துட்டு இருக்கேனோ அதே மாதிரி தான் எங்கள் பசங்களுக்கும் இப்போது ஒரு கைடாக கூகுள் மேப்பாக நான் போயிட்டு இருக்கேன். ரொம்ப ஒடுக்கமான சாலைகள், எப்போ எது கார் மேலே விழுகும்டே தெரியாது. அந்த மாதிரி ஒரு ரோடை கடந்தா கூக்கல் கிராமம். அங்கே இருந்து நேராக நம்ம அருவிக்கு கிளம்பலாம் வாங்க. மூட்டை மாற்றிட்டுருக்காங்க நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, கூக்கல் வில்லேஜ் வந்துட்டு அங்கேருந்து நேராக வந்து தண்ணி பாட்டில், எனக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு நம்ம ட்ரக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நம்ம விளாகில் வந்து நம்ம வந்து ஒரு டிசம்பர் மாதிரி இந்த மாதிரி டைமில் வந்து அந்த மழை பெய்கிறப்போ வந்துருந்தோம். இந்த இடம் அப்போ வந்து பார்த்தோன்னா வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு சம்மர் சீசனில் வரோம். ஆனாலும் நேற்று நல்லா மழை வெளுன்னு வெளுத்துச்சு. ஸோ இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். கீழே எப்பவுமே நமக்கு தண்ணி வந்துட்டுருக்கோம், அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ கீழே நம்ம ட்ரக்கிங் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆல்ரெடி அந்த வீடியோ நீங்கள் வந்து அந்த ரெய்னி சீசனில் இருந்தாலும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ முடியும் அதையும் போய் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்ம பயணம் இப்படி தான் தொடங்குது. இப்படி தான் இது போன வட்டம் நாங்கள் 6 பேர் வந்தோம், 2 பேர் தான் கீழே இறங்கணும். டேய் மையே சூசா, அவனை மாதிரி நீ ஓடன்னு நினைக்காத, உட்காந்துரு, கூச்சப்படாமல் காலில் விழுந்துரு. வந்து இறங்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு இருக்கிற ஒரு வியூ பாயிண்ட்டு. அப்படியே இப்படி போய் பார்த்தீங்கன்னா நட்டு குத்தலாம் அப்படியே வந்து பல்ல இறங்குறது தெரியும். கர்த்தர் இங்கே வந்துடுவார். உடனே இங்கே பாருங்க, அந்த பாதை தெரியுதுங்களா? அந்த பாதையிலேருந்து அப்படியே கீழே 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 போய்கிட்டே இருக்கணும். இந்த இருக்குல்ல மச்சான், அந்த பாதை போதில் மச்சான்.
ஸோ நண்பர்களே, நட்டு குத்தலாக இப்போது இறங்க ஆரம்பிச்சாச்சு. பசங்களும் ரொம்ப ஆர்வமாக உள்ளே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ஃபால்ஸ்லேருந்து தண்ணி வர்றது இங்கேருந்து அப்படியே தெரியுது, பச்சை அப்பட்டமாக தெரியுது. ஸோ அதை பார்க்க இன்னும் ஆர்வமாக இருக்கும் அவங்களுக்கு. அத்துமீறிலேருந்து தூத்துவாரியில் குளிப்பது மருந்து போடுவது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் படிக்கட்டு மாதிரி இருந்தது. இப்போ வந்து இதை வந்து ஜீப்பு வர்றதுக்கான வழித்தர மாதிரி மாற்றிட்டு இருக்காங்க. கீழே ஒரு எஸ்டேட் இருக்குது. ஸோ அந்த எஸ்டேட்டு போகிறதுக்கான வழியை மாற்றிட்டு இருக்காங்க. மச்சான் அதெல்லாம் படிக்கட்டாக இருந்துச்சு மச்சான், சூப்பராக. ஃபுல்லாக அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். இறங்கி நடந்து போகிற பாதை மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜீப் வர்றதுக்காக வந்து பாதை போட்டுட்ருக்காங்க. பாதி தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ திருப்பி கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் திருப்பி இந்த ஸ்டெப்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பழையபடி நம்ம போன வட்டம் எப்படி வந்தோமோ அதே மாதிரி தான் இருந்துட்டு. ஸோ அப்படியே செம்மையான ட்ரக்கிங் இது. நான் இது வரை வந்துட்டு ரொம்ப அழகான ஒரு ட்ரக்கிங், ரொம்ப கஷ்டமான ஒரு ட்ரக்கிங் கூட. அதுக்கப்புறம் போய் ஒரு டெஸ்டினேஷன் வந்து பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா அந்த ஃபால்ஸு வேறு மாதிரிங்க அது. இப்போ நிறையா நீங்கள் வந்து ரீல்ஸில் பார்க்கலாம், இன்ஸ்டாகிராமில் பார்க்கலாம், வீடியோஸில் பார்க்கலாம் அந்த ஃபால்ஸை. ஸோ அதான் நீங்கள் நம்மளும் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து லாஸ்ட் இயரே வந்து பார்த்துட்டேன். திருப்பி வந்து இந்த வட்டம் வந்து பார்க்க போகிறப்ப எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ஆமாம் ப்ரோ, கூட ஒரு குரூப் வந்தாங்க. 4 பேர் முன்னாடி எங்கிட்ட ஓடிட்டானுங்க. நாங்கள் 3 பேர் மட்டும் இறங்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் கூட புதுசாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா கதிர். ஆமாம், ஸ்பாய்லர் கதிர், ஸ்பாய்லர் ஆகிற மாதிரி. நேற்று காலையில் நம்ம கூட வர வேண்டியவன் அடித்து பிடிச்சி நைட்டு 12 மணிக்கு வந்து சேர்ந்துருக்கான். ரூமுக்கு வந்தது ஒரு 1.5 ஆயிடுச்சு. வெறும் 20 ரூபா 30 ரூபா செலவில் முடிய வேண்டியது வந்து பார்த்தோன்னா 2000 ரூபா செலவு பண்ணி வந்திருக்கான். அந்தளவுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு திறமை வாய்ந்த ஸ்பாய்லர். அவர் நம்ம கூட வந்து இணைஞ்சிருக்காரு. ஸோ ட்ரக்கிங் போயிட்டுருக்கு. ரசா எப்படி இருக்கு போறியா? கொஞ்சமா பரவாயில்ல, இப்போ நல்லா தான் இருக்குது. அதான் போன வட்டம் வரதெல்லாம் இப்போ எனக்கு ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. இங்கே இறங்கும் போதே இந்த வட்டம் பரவாயில்ல. போன வட்டம் மழைங்க ஃபுல். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸ் முடிஞ்சு இந்த மாதிரி ஒரு வாய்க்காக்குள்ளே நடந்து போவோம். இதில் ஆக்சுவலாக தண்ணி ஓடிட்டுருக்கும். எப்பயுமே மழை பெஞ்சிச்சுன்னா இந்த வாய்க்காக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி ஓடும். இப்போ இந்த டைம் வந்து மழை பெஞ்சு ஓஞ்சதுனால சம்மர் டைம் அப்படின்றதுனால நமக்கு இந்த இடத்துல தண்ணி இல்லை. ஆனால் பாதை நல்லா அடைஞ்சிருக்கு. நேற்று மழை பெஞ்சதுக்கு உருண்டுருக்கும் கண்டிப்பாக. அப்படியே ஞாபகம் இருக்கு மச்சான். இந்த இடம் எப்படி பார்த்தனும் அதே மாதிரி எனக்கு இந்த இடம் ஒரு இடம் விடாமல் அப்படியே ஞாபகம் வருது. வந்தது வந்து ஒரு 6-7 மாதம் இருக்கும். கவரே இல்லைண்ணா. நம்மளை சுற்றி நிறைய ஆபத்தான மிருகங்கள் இருக்குது. அதில் மிருகம் நமக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம எப்படின்னா முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் இறங்கிட்டு இருந்தோம். இப்போ என்னென்னா நம்ம அந்த மேட்லேருந்து இறங்கி இப்போ நம்ம பள்ளத்தாக்குள்ளே போயிட்டுருக்கோம். அதாவது நார்மல் தரையிலேருந்து பள்ளத்தாக்குள்ளே போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பள்ளத்தாக்குள்ளே இறங்கிட்டு இருக்கோம். இனி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஸாக இருக்கும், எல்லாமே டென்ஸாக இருக்கும். பாதை மாதிரி போகிறதுக்கான அபாயங்கள் நிறையா இருக்கும். ஸோ நம்ம இதில் பார்த்து தான் வரணும். எவ்வளோ ஸ்டெல்ல ஒரு வழியாக கீழே இறங்கி வந்திருக்கோம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி வர சவுண்டு நல்லா கேட்கும். காரணம் என்னென்னா இப்போ நம்ம வந்து அந்த ஃபால்ஸுக்கு போகிற பாதை விட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அதான் அது வந்துட்டோம், கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். இங்கே போர்டெல்லாம் வச்சுருக்கேன் இப்போ அங்கே. ஆமாம் ஆமாம், இது ப்ரைவேட் லேண்டா. கண்ணு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வானத்திலேருந்து ஒரு ஃபால்ஸ் விழுந்துட்டுருக்கு. வாவ், இந்த முறை வேமா கீழே இறங்கி வந்துட்டோம் அருவிக்கு. இது 2வது முறை என்றாலும் தடவை பார்த்தா என்ன ஒரு வியப்பு இருக்குமோ அதே வியப்பு தான் இப்போவும் இருக்குது. இன்னும் எத்தனை முறை நான் இந்த கூக்கல் அருவி வந்தாலும் அதே வியப்பு தான் இருக்கும். எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும், இப்போ தண்ணியில் ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்களே என் நண்பர்களுக்கும். கிட்டத்தட்ட 1 வருஷத்துக்கு முன்னே நாங்கள் ஒன்றா ஒரு ட்ரிப் போனோம். அதுக்கடுத்து திரும்ப இப்போ தாங்க ஒன்றா சேர்றோம். அதுவும் இந்த மாதிரி ஒரு இடத்துல நாங்கள் 8 பேரும் 8 திசையிலிருந்து வந்து இங்கே ஒன்றா ஆட்டம் போட்டுட்டு இருக்கோம். இனி திரும்ப போகும்போது 8 திசைக்கும் இந்த நினைவுகள் போகும். நமக்கு பிரச்சனை இல்லைங்க, நம்ம ரெகுலராக எல்லா இடத்துக்கும் போக போகிறோம். ஆனால் என் நண்பர்களுக்கு அப்படி இல்லையே. இனி அடுத்த 6 மாதமோ இல்லை 1 வருஷமோ பிடிச்சாலும் பிடிக்கலாட்டியும் கமிட்மெண்ட்ஸுக்காக வேலையை பார்த்துட்டு இப்போது உருவாக்கி கொண்டு போகிற அந்த மெமரிஸோடையே நாட்களை ஓட்டுவாங்க. நானும் இந்த ஒரு வைப்லேயே அடுத்து கொஞ்ச நாளைக்கு உங்களோட தனியாக ஓடலாம். ரோஹித் எப்படி இருந்துச்சு? செம்மையான எக்ஸ்பீரியன்ஸ் மச்சான். சரிடா, செம்மையா இருந்துச்சு. ரைட். நீ எப்படி ஃபீல் பண்ற? சூப்பர். அங்கே அடுத்து போடு. டிஸ்கோ சாந்தி. ஏய், ஃப்ரீயா விடு உடம்ப டைட் புடிச்சாதான். சரி, இப்போ எங்கே போகிறீங்க? இனிதான் கிளைமேக்ஸ் செய்வோம். இறங்குறது ரொம்ப ஈஸியாக இறங்கிட்டோம், ஜாலியாக இறங்கிட்டோம். இனி எப்படி ஏறுறோம், எங்கே தங்கணும், என்ன பட்ஜெட்டு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இனிமேல் தாங்க வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். உங்கள் பேர் என்ன? தவமணி. நீங்கள் வந்து இந்த கூக்கல் ஃபால்ஸ் வரணும் அப்படின்னீங்கன்னா நம்ம அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட லேண்ட் தான் நமக்கு. சரிங்களா? அண்ணனோட லேண்டு ப்ரைவேட் லேண்டு தான். மேலே கைட்லேருந்து உங்களுக்கு
இங்கே தங்குறதுக்கு இடம் வேண்டாம் கூட காட்டேஜ் வேண்டாம் கூட நமக்கு வந்து அண்ணன் அரேஞ்ச் கொடுப்பாரு. வீடு இருக்கு, இங்கே மேலே வீடு இருக்கு, மேலே வீடே வச்சிருக்கா. அப்படி இங்கே எங்கேக்குள்ளே இருந்துச்சு அந்த வீடு தானே, இந்த மேலே ஏற இடத்துல? வீடு இருக்கு. ஓ, முன்னாடியே வீடு லோக்கலில் எல்லா இடமும் தெரியும், சாப்பாட்டுக்கு தங்குறதுக்கு எல்லாமே அண்ணன் பார்த்துப்பாரு. ஸோ அண்ணனை கடை பண்ணால் இங்கே இருக்க எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது, லோக்கல் பிரச்சனை எல்லாமே அண்ணன் பார்த்துப்பாரு. ரைட்டு. கீழே வந்து பார்த்தோன்னா நம்ம அண்ணனோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். நமக்கு இன்னும் இங்கே நிறையா கைடு தெரியும், அண்ணனுக்கு கீழே தெரிஞ்சவங்க தான், சரியா? அதனால் அவங்க கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுக்குறோம். வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு இங்கே கைடோட மட்டும் தான் கீழே வர முடியும், தனியாக வர முடியாது. அதையும் நல்லா பார்த்துக்குங்க. ஓகே, அண்ணனுக்கு அந்த வீடியோ அப்படியே காமிச்சு. நண்பர்களே, இப்போ நம்ம வந்து ஃபால்ஸில் குளிச்சுட்டு மேலே ஏற ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு 12 மணிக்கு வந்து நம்ம மேலே ஏற ஆரம்பித்தோம். இப்போ ஒரு 12:30 வந்து பார்த்தீங்கன்னா பாதி இடத்துக்கு வந்துட்டோம். இந்த நட்டு குத்தலாம் இதுக்கு இந்த மலையோட டாப்புக்கு போயிட்டா நம்மளோட மிஷன் கம்ப்ளீட்டட். ஆக்சுவலாக இதில் என்ன ஆச்சுன்னா, நாங்கள் லாஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வரும்போது வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஏறும்போது மட்டும் ஒரு 3.5 மணி நேரம் மேலே ஏறி இருப்போம். இப்போ மழை பெஞ்சிட்டு இருந்தது, கொஞ்சம் வலிக்கு விட்டுட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் அந்த ட்ரக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றதுனால கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் மேலே ஏறிட்டு இருந்தோம். பட் இப்போ அரை மணி நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இல்லைங்க இவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு அப்படியே அங்கே அந்த கடைசிலேருந்து வரும் பாதை, அதெல்லாம் கடந்து மேலே ஏறி வந்துட்டு ஒரு அரை மணி நேரத்துலேயும் என் கூட வந்தவங்களாம் பின்னாடி வந்துட்டுருக்காங்க. நாங்கள் ஏதோ வழி மாதிரி வந்தோம், ஏதோ ஷார்ட்கட்டில் மேலே ஏறி வந்தோம். இங்கே ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டோம். ஆக்சுவலாக இதில் வரும்போது கைடோட வரணும். காரணம் என்னென்னு கேட்டால் இப்போ அப்படி தான் எங்கள் டீமும் அப்புறம் கைடு வந்து பார்த்தா பின்னாடி வந்துட்டுருக்காங்க. நாங்கள் வழி மாதிரி மிஸ் ஆகி வந்துவிட்டோம். எப்படியோ 2 பேர் தான் கொஞ்சம் இளந்தாரி பசங்க அப்படின்றதுனால மேலே ஏறி வந்துவிட்டோம். பட் நீங்களாம் வந்தீங்கன்னா பக்கா சேஃபாக கைடோட வரணும். இங்கே நிறையா பாதை மாறி மாறி உள்ளே போயிட்டுருக்கு. தோட்டத்துக்கு போகிறது, கீழே அங்கே காட்டேஜ் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பாதை மாறி மாறி போயிட்டுருக்கு. ஸோ கைடோட வர்றது பெஸ்ட்டு. இப்போ என்ன சேலஞ்சுன்னா, இன்னும் நாங்கள் 1/2 ஹவரில் மேலே ஏறணும். போன வட்டம் நான் 3.5 மணி நேரத்தை கம்ப்ளீட் பண்ணதை இந்த வட்டம் நாங்கள் 1 மணி நேரத்தில் கம்ப்ளீட் பண்ணணும். அதுதான் இப்போ எனக்கும் கதிருக்கும் இருக்க டாஸ்க்கு. பாதி தூரம் கடந்துட்டோம். ஸோ இனி ஒரு அரை மணி நேரத்தில் மேலே போக போகிறோம். மணி எத்தனை மச்சா? இப்போ ஆச்சை காட்டிக்கலாம், மக்கள் நம்ப மாட்டாங்களே. 12 காட்டு, ஆச்சை காட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 12:45 இப்போது. அப்போனா நாங்கள் எப்போ மேலே போகணும்டா, நீ 1:15 போகணும்னு நினைக்கிறேன். மேக்ஸில் கொஞ்சம் வீக்கு, இதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இன்னும் 1:15 வந்து பார்த்தோன்னா நாங்கள் மேலே போயிட்டு நாங்கள் பார்க்கணும். சரி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் 1/2 ஹவரில் மேலே ஏற முடியுதான்னு பார்க்கலாம். வெயில் ஊம வெயில் அடிக்குது. வெயில் தெரியலை, ஆனால் சுழின்னு அடிக்குது. பட் பரவாயில்ல, நாங்கள் எதிர்பார்த்தது ரொம்ப வெயில் அடிக்கணும்னு எதிர்பார்த்தோம். பட் பரவாயில்ல. ஏமாச்சா அது இதில்டா, அப்படியே முன்னாடி மேலே போகுது. இப்போ இந்த சேலஞ்சில் எங்களுக்கு இன்னொரு பெரிய டாஸ்க் என்னென்னா, எங்கள் 2 பேர்கிட்டையும் தண்ணி இல்லை. நாங்கள் கொண்டு வந்த பேக் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸு கேங்கில் இருக்குது, அந்த பசங்கிட்ட இருக்குது. ஸோ தண்ணி, பிஸ்கட்டு, ஸ்நாக்ஸு எதுவுமே இல்லை. ட்ரையாக தான் மேலே ஏறிட்டுருக்கோம். இதுவுமே எனக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் தான். எதுவுமே இல்லாமல் ஏறுது. போன வட்டம் வரும்போது தான் தண்ணி இருந்துச்சு. இந்த வட்டம் எல்லாம் பக்காவாக வாங்கிட்டு வந்து அதை வந்து தார வாரத்தை கொடுத்துட்டோம். ஸோ பார்ப்போம், எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்ப்போம். எவ்வளோ டைரி வந்துட்டோம் மச்சான். நல்லா கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு போகலாமா? இந்த மரத்து நாளில் இப்போ ஓய்வு எடுத்துகிட்ருக்கோம். அண்ணன் லோக்கல் கைடுங்க. இப்படி மல்லாக்கப்படுத்திட்டு விட்டத்தை பார்க்கறதுல என்ன ஒரு சுகம். அப்படியே மேகம் மூவ் ஆகிட்டுருக்கு நமக்கு அப்படியே கண்ணுக்கு எதிராக. ஒளி கதிரி செல் எடுத்துட்டான். எப்பாப்பா சொல்லு வீடு மட்டும் எப்படி டவர் கிடைக்குன்னு தெரியலண்ணே. நமக்கெல்லாம் டக்குன்னு இதுவாயிருது. ரோஹித் வந்துட்டாரா? ரோஹித் தானே இல்லையா? அந்த வராட்டா ரோஹித்ரா, 100 ஆயிடுச்சுடா இவருக்கு. அந்த வரால வேட்டி எடுத்து வரல, கரெக்டாக வந்துட்டாடுங்க. மாமே ரோஹித் குதிரை கீழே போகுது, கீழே கேட்டிருக்காங்களா?
அது அவ்வளோ ஸ்டீலில் நடந்து வருதுண்டு அது பழக்கம் இல்லைப்பா முட்டு ஸோ நமக்கு இங்கேருந்து சப்போஸ் கீழே இறங்கிட்டு மேலே ஏற முடியலடா குதிரையை வச்சு மேலே ஏற்றுவாங்க. அதுக்கான அங்கே ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. கைடோடு வந்தால் வந்து அவங்கள காண்டாக்ட் நம்பர்லாம் இருக்கும், அவங்களே பார்த்துப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஊற்று தண்ணி இருக்குது, ஆண்டவனாக பார்த்து கொடுத்தது. மேலே ஏறுற வரையில் இறங்குற வழியிலே இருக்குது. இயற்கையாக பார்த்து கொடுத்ததுன்னு சொல்லு. ஓகே, முதல்ல ரீடேக். இங்கே நமக்கு இயற்கை கொடுத்த ஒரு கொடை வந்து சொல்ல வரான். இல்லைங்க, நீங்களே சொல்லியிருக்க நல்லா தான் இருக்காது. சிலர் இயற்கைன்றாங்க, சிலர் ஆண்டவன்றாங்க. சொல்லுங்கள் அதை. இயற்கை ஆண்டவன் இயற்கை ரெண்டும் ஒன்று தான். குதிரை ஓட்டுறான், பைப்பு சொல்லி விட்டு அந்த தண்ணி கரெக்டாக வர வச்சிருக்கேன். இல்லைடா, ஏன் பேசுறீங்க? கேணு கிடச்சதே பெருசு. ஸோ இறங்கி வர வழியில் நமக்கு ஒரு இயற்கை ஆண்டவன் கொடுத்த ஒரு கொடை ஊற்று தண்ணி. அச்சா உள்ள கொண்டு போடாத, நீட்டிட்டு அங்கே பாரு, பாறையிலேருந்து சுரங்குது பாரு, உட்காருது பாறையில். ஆமாம், அந்த இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்தா பாறையில் கதிர் அழுதுருவான். அந்த பாறையிலேருந்து நமக்கு அப்படியே அப்படியே தண்ணி வருது. தலையில் கொஞ்சம் இந்த ஆற்று நிறையா தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கும். ஃபால்ஸில் குளிக்காட்டா குளிக்காம இப்போ வந்து தண்ணி ஊற்றா. ஜீப் போடுறதுக்கான வேலைப்பாடு மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. எங்கே அது லாக்கு. வா, இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. அதை விட ஆபத்து அதிகம், ரிஸ்க் அதிகம். மச்சாடே கதிரு, நம்ம வந்து இப்போது இந்த வீட்டுக்கு மேலே வந்து அப்படியே ஒரு மேலே ஏறி வந்திருக்கோம். மக்களே, ஒரு வழியாக நம்ம கூக்கல் ஃபால்ஸில் செம்மையாக ட்ரக்கிங் முடிச்சுட்டு மேலே ஏறி வந்தாச்சு. இப்போ என்ன பண்ண போனால் 2 நாள் பிளான் வந்து இப்போ 1 நாள் பிளான் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கூக்கலில் வந்து செம்மையாக ஒரு ட்ரக்கிங் முடிச்சுட்டு மேலே வந்துவிட்டோம். இது வந்து செகண்ட் டைமு. நான் ஃபஸ்ட் டைம் போகும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மணி நேரம், 3 மணிலேருந்து 3.5 மணி நேரம் வந்து நான் ஏறி வந்திருக்கோம். 2-3 இடத்துல படுத்து தூங்கி எந்திரிச்சு அந்த மாதிரிலாம் ஏறி வந்து ஃபஸ்ட் டைம் நான் வரும்போது அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி தான் மேலே ஏறி வந்தோம். பட் இந்த டைம் வரும்போது பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.25 மணி நேரம் தான், அவ்வளோதான் டக்குன்னு மேலே ஏறி வந்துவிட்டோம். ரொம்ப அப்படியே எனக்கே ஒரு புது கான்ஃபிடென்ட் வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஆனால் டக்குன்னு ஏறி வந்துவிட்டோம். எந்த இடத்துலையும் வந்து நிற்கலை. 2-3 இடத்துல தான் நின்றோம் நாங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்காக ஒரு இடத்துல நின்றுருந்தது, மற்றபடி அங்கங்கன்னு சொல்லிட்டு 2 இடத்துல நின்றோம் நாங்கள். டக்குன்னு அப்படியே மேலே ஏறி வந்துவிட்டோம். இது வந்து தொடர்ந்து நாங்கள் ட்ரக்கிங் போகிறதுனால ஒருவேளை இந்த இடங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சதோ என்னமோ தெரில. ஸோ செம்மையாக முடிச்சுட்டு வந்துவிட்டோம் இன்றைக்கி நம்ம ட்ரக்கிங்கு. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கூக்கல் ஃபால்ஸ் வரலாம். நீங்கள் வந்தால் முக்கியமாக கவனிக்க வேண்டியது கைடோடு தான் போகணும். கீழே வந்து நம்ம நிறையா லேடிஸ் கூப்பிட்டு போகிறத பார்த்தோம். ஆனால் அவங்க பாதிலே திரும்பி வந்துடுறாங்க. அந்த குதிரை மேலே வச்சு ஏற்றிட்டு வராங்க. தனியாக அந்த குதிரைக்கு காசு தரணும், கைடுக்கு தனியாக காசு தரணும். அது போக வந்து பார்த்தோன்னா இங்கே நமக்கு வந்து பார்த்தோன்னா நிறையா ஸ்டேயிங்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் தங்கியிருக்கிறது வந்து பார்த்தோன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான ஒரு ஸ்டேயிங்கு. சீசன் டைமில், அதாவது வீக்கெண்ட்லேயே வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து பர் ஹெட்டுக்கு வந்து பார்த்தோன்னா 400 to 500. நீங்கள் வந்து நல்லா அடித்து பேசினீங்கன்னா 400க்கே பேசி தருவாங்க அவங்களுக்கு. ஸோ நம்ம 500. அது போக வந்து பார்த்தா நமக்கு இங்கே வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து கேம்ப் ஃபயர்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. பூம்பாறை வில்லேஜுக்கு முன்னாடி இருக்குது இந்த ஒரு காட்டேஜ். அது போக வந்து பார்த்தோன்னா பூண்டிலேயும் நமக்கு ஒரு நல்ல காட்டேஜோட கான்டாக்ட் கிடச்சிருக்கு. அது வந்து அடுத்த விலாகில் வந்து நம்ம அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் கண்டிப்பாக பூண்டியை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கூக்கல்லையும் நிறையா காட்டேஜஸோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதையும் நான் வந்து இந்த வீடியோவோட கீழே ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து இங்கே வரீங்கன்னா அந்த கைடு இருக்காங்க, கைடுகிட்டையும் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். ஸோ ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நிறையா கூட்டமாக வந்து கூக்கலுக்கு வந்துட்டுருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி சேஃபாக போகணும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நிறையா ட்ரோன் ஷாட்ஸ் எடுத்தோம். இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்தா நிறையா ட்ரோன் ஷாட்ஸ் எடுத்தோம். அதுவும் ஒரு வகையில் சந்தோஷமாக இருந்துச்சு. பசங்களை வந்து நம்ம மிஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக. இதுவரையும் நம்ம தனியாக ட்ரிப் போய் தான் பார்த்துருப்பீங்க, இல்லை 2-3 பேராக போயிருப்போம். பட் இந்த வட்டம் பார்த்தா ஒரு 7-8 பேராக வந்து பிளான் பண்ணும்போது 10 பேர்கிட்ட இருந்தோம். வரும்போது வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு 7 பேர் வந்திருக்கோம் நாங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து நல்லா இன்றைக்கி ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோம். இன்னொரு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகும்னு நினச்சோம், பட் ஆகலை. பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போய்ட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். இதுவரை நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பை பாய்.